பேடே இல்லாமல் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் உங்களால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ப்ராஃபிட் வராமல் போனாலும் 100% உங்களுக்கு லாஸ் வரவே வராது. அதுக்கு நான் கேரண்டி. நான் இது வரைக்கும் போட்ட வீடியோலேயே இது வந்து ஒரு முக்கியமான வீடியோ, யூஸ்ஃபுல்லான வீடியோ. அது நீங்கள் எந்த பேடை சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். வீடியோவை சைட் அடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்காக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க நண்பா. ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ வந்து யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பேட்ஸை வச்சு மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா, மணி ஏர்ன் பண்ண முடியாமல் போனாலும் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு வந்து லாஸ் ஆகாது. அதுக்கு நான் வந்து 100% கேரண்டி கொடுக்குறேன். நீங்கள் பெட் ஷாப் வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை பேட்ஸ் ஃபார்ம் வைக்கிறதுக்கு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை வீட்டில் ஹாபியாக வச்சுக்கிட்டு அதிலேருந்தே ப்ராஃபிட் வர வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து மிக முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் தான். அது வந்து நமக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் வேணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நிறைய கான்டாக்ட்ஸை பிடிக்கணும். அந்த பிஸ்னஸில் இருக்கிற எல்லாரையுமே நமக்கு வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். பேட்ஸ் ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க, பெட் ஷாப் வச்சுருக்கிறவங்கலேருந்து எல்லாருக்கிட்டையும் டேரெக்டாக போய் பேசி அவங்க நம்பரை வாங்கி வச்சு எங்கெங்கே என்னென்ன ப்ரைஸில் கம்மியாக கிடைக்குது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாவை தான் நம்பியிருப்பாங்க. சோஷியல் மீடியாவில் இப்போ ஃபேஸ்புக்கிலலாம் போட்டு ஈஸியாக சேல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஃபேஸ்புக்கில் போட்டாலுமே வந்து நிறைய டைம் வியூஸ் வராமல் போயிடும். அது போக நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் எடுத்து கேட்காம போனாலும் போயிடுவாங்க. ஸோ வந்து நம்ம நிறைய கான்டாக்ட்ஸை உருவாக்கி வச்சுக்கிட்டோம்னா, நம்ம வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு பர்சனலாக அனுப்பி விட்றோம், ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நேரில் பார்ப்பாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக சேல் ஆகும். ஃபஸ்ட்டு தேவை வந்து அதிக கான்டாக்ட்ஸ். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ப்ரீடராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து உங்கள்கிட்ட ஏகப்பட்ட பேர்டு ப்ரீட் ஆகுது. ஆனால் உங்கள்கிட்ட கான்டாக்ட்ஸே இல்லை. அதை நீங்கள் வந்து சேல் பண்ணிங்கன்னா ரொம்ப அடிமாட்டு விலைக்கு தான் விற்கணும். உங்கள்கிட்ட இருந்து வாங்கி அவன் அதிக லாபத்தை விற்றுட்டு போயிடுவான். ஸோ வந்து கான்டாக்ட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் மார்க்கெட் ப்ரைஸில் விற்க முடியும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து, இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நிறைய ப்ரீடர்ஸ் வந்து இப்படி தான் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு 4-5 பேர்டு மட்டும் தான் இருக்கும். குறிப்பிட்ட ஒரு 4-5 வெரைட்டி மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் கான்டாக்ட்ஸ் அங்கங்கே இருந்து தெரிஞ்சு வச்சுக்கிருப்பாங்க. எங்கெல்லாம் கம்மி ப்ரைஸில் இருக்குதோ அவங்ககிட்ட வீடியோ ஃபோட்டோ வாங்கிட்டு என்ன ப்ரைஸ்னு கேட்டுட்டு ஜஸ்ட் டீலிங் தான் முடிச்சு கொடுப்பாங்க. வேறு யாருக்கிட்டையாவது வந்து சேலுக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. இது வாங்கிக்கோங்கன்னு சேல் பண்ணி கொடுத்துட்டு அதில் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 1000, 2000லேருந்து 5000, 10,000லாம் கூட. இப்போ பெரிய பெரிய வெரைட்டிலாம் போனீங்கன்னா 10,000 கூட அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ப்ரைஸு சொல்லி சேல் பண்ணி ஈஸியாக லாபம் சம்பாதிச்சிருவாங்க. இப்போதைக்கு வந்து எல்லாருமே இதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து யாருமே இது என்னோடய பேர்டு இல்லை, வெளியே இருந்து உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களோட பேர்டுன்னு தான் சொல்லணும். என்ன ஆனாலும் என் கையில் தான் இருக்குதுன்னு தான் சொல்லணும். மூணாவது மிக முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறோம், அர்ஜென்ட்டாக வாங்குறோங்கிறப்போ கண்டிப்பாக நம்ம லாஸ் ஆகும். ரொம்ப பொறுமையாக தான் சேல் பண்ணணும். அதே மாதிரி வாங்குறதா இருந்தாலும் பொறுமையாக வாங்கினா தான் நமக்கு வந்து கண்டிப்பாக ப்ராஃபிட் கிடைக்கும். உங்கள் கையில் ஒரு 10 பேர்டு சேர்ந்துருச்சு, அதை வந்து சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பொறுமையாக இருந்ததுன்னா நம்ம வந்து கரெக்டான மார்க்கெட் ப்ரைஸில் அதிலே விற்றுடலாம். ரொம்ப மணி அர்ஜென்ட்டுன்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. நம்ம கடன் வாங்கினாலும் செலவு பண்ணிக்கலாம். மணி அர்ஜென்ட்டு, அதனால் இதை நான் சேல் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லாஸில் தான் சேல் பண்ணுவீங்க. 4வது பாயிண்ட் வந்து விளம்பரம். நீங்கள் இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியணும். உங்கள் ஏரியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். கூகுள் மேப்லலாம் அவங்க இதை ஆட் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் ஆட் பண்ணணும். நிறைய பேருக்கு வந்து உங்களை தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஒரு பிரபலம் மாதிரி தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி நேம் போர்டு வச்சுருக்கணும். ரோட்டில் வந்து போர்டு வைக்கிறீங்க, பேர்ட்ஸ் ஃபார்ம் இருக்குது அப்படின்னு. அப்போ தான் வந்து எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்துக்கு சொல்லலாம், இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு 3 பேர்ட்ஸ் ஃபார்ம் இருக்குது. நல்ல பெரிய ஃபார்மாக வச்சுருக்காங்க. ஆனால் யாருக்குமே தெரியாது. கூகுள் மேப்லேயும் இல்லை, நேம் போர்டு எதுவுமே கிடையாது. அதனால் யாருக்குமே தெரியாது இங்கே ஒரு ஃபார்ம் இருக்கிறது அப்படின்ட்டு. ஸோ தெரிஞ்சுது அப்படின்னா அது மூலிமா வந்து லோக்கலில் இருக்கிறவங்க நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குவாங்க. ப்ரீட் பண்ணி அதில் ப்ராஃபிட் வரணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து ஒரு பிஸ்னஸாக நினைக்கவே கூடாது. லோ பட்ஜெட்டில் தான் போகணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 பேர் 3 பேர் எல்லா இதுலேயுமே நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்றப்ப நிறைய வெரைட்டியாக தான் எடுத்து போடணும். கம்மியான அளவில் எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து இதிலேருந்து வர்ற ப்ராஃபிட்டை வச்சு தான் மேலும் மேலும் டெவலப் பண்ணணுமே தவிர முதவே வந்து என்கிட்ட 1 லட்சம் இருக்குது, நான் 1 லட்சத்துக்கு பேர்டு வாங்கி போட்டு அதை ப்ரீட் பண்ண போகிறேன் அப்படின்னு இறங்கவே கூடாது. ஸ்டார்டிங்கில் காக்டெயில் தான் நான் வந்து எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கூட எனக்கு செட் ஆகலை. காக்டெயிலு, நார்மல் பஜ்ஜீஸு, ஃபின்ச்சஸ் இந்த மாதிரி போட்டு ப்ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸில் தான் இருக்கிறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கூட 4 கான்டாக்ட்ஸ் வரும். எல்லாத்தையுமே வச்சுட்டு வெளியே இருந்து வேறு கை மாற்றியே தான் விடணும். எனக்கு ப்ராஃபிட்டே தேவையில்ல, ஒரு பேஷனுக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அது அந்த மாதிரி பண்ணலாம். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சும்மா நம்ம இஷ்டத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி போட்டு ப்ரீட் பண்ணலாம். மற்றபடி நான் ப்ராஃபிட் தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது வந்து லோ பட்ஜெட்டில் தான் போகணும். இது எல்லாமே வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு தான். நான் எல்லாத்துலேயுமே லாஸ் ஆகி ஏமாந்து ப்ரீட் ஆகாமல் எல்லாமே தப்பாக பண்ணிவிட்டு இப்போ சரியானதுனால தான் நான் வந்து என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் இந்த விஷயத்தெலாம் நான் ஷேர் பண்ணுறேன். நான்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் 30,000 பேர் எடுத்தேன். 30,000 எடுக்கிறோம். அது வந்து 6 மாதத்தில் அவன் முட்டை விட்டுரும், குட்டி போட்டுரும் அப்படின்னா 6 மாதத்தில் குட்டி விட்டுச்சுன்னா நம்ம வந்து போட்ட அமௌண்ட் எப்படியும் எடுத்துடலாம். குஞ்சு பொரிச்சுது அப்படின்னா வந்து நமக்கு எப்படியும் லாஸுங்கிறது எதுவுமே பெரிய அளவில் வராது. ஒரு சிக்கு வந்து இப்போ 10,000 போகுது. நம்ம வந்து 5 சிக்கு வந்தது அப்படின்னா வந்து நம்ம
எப்படி பார்த்தாலும் நமக்கு 20,000 வரைக்கும் ப்ராஃபிட் தான் வரும் அப்படின்ற ஒரு பெரிய கனவுல வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி ஏமாந்துட்டேன். ஒவ்வொரு பேர்டு வந்து ப்ரைஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ஆகிற செலவு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து அது அந்த ரேட்டில் இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம பெரிய லெவலில் எடுத்தோம் அப்படின்னா வந்து ஈஸியாக ப்ராஃபிட் வந்துடும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. பெரிய ஹை ரேஞ்சில் இருந்து எடுத்தால் வந்து அது ஈஸியில் மூவும் ஆகாது, ப்ரீடும் ஆகாது. ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுரும். ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்லோவாக போயிட்டு சின்ன பேர்ட்லேருந்து எடுத்து அதுக்கப்புறமா வந்து பெரிய வெரைட்டிக்கு போகணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு 4-5 பேர் மட்டும் இருந்தால் போதும். அதிகபட்சம் 2 ஃபின்ச்சஸ்ஸு, 2 பஜ்ஜீஸு, ஒரு காக்டெயிலு இவ்வளோ இருந்தால் போதும். நீங்கள் வந்து மீதியை வந்து வெளியே இருந்து கான்ட்ராக்ட் வேறு யாருக்கிட்டையாவது வாங்கி அப்படி சேல் பண்ணணும். அதை வந்து வாங்கக்கூடாது. நம்ம கையில் வாங்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு லாஸ் ஆயிரும். ஸ்டாக்கு நம்மக்கிட்ட வாங்கி எதுவுமே வைக்கக்கூடாது. ஜஸ்ட் அவங்கக்கிட்ட ஓகேவான்னு கேட்கணும். ஓகேன்னு சொல்கிற பட்சத்தில் நம்ம வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டோ இல்லை ஃபுல் அமௌண்ட்டோ வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி அப்படி டீலிங் தான் பேசி விடணும். மற்றபடி நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட்டு போட்டு இவங்க கேட்குறாங்கங்கிறதுக்காக நம்ம உடனே ஃபுல் அமௌண்ட்டு போட்டு காசு கொடுத்து வாங்கினோம்னா கடைசி டைமில் அவங்க வந்து வேண்டாம்னு சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. லாஸ்ட் டைமில் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்கன்னா நமக்கு கையில் ஸ்டாக்கு சேர்ந்துடும். அதை சேல் பண்ணுறதுக்குள்ள போதும் ஆயிரும். ஸோ வந்து நம்ம கையில் எதுவுமே வாங்கவே கூடாது. அவங்க வேணும்னு சொன்னாங்கன்னா இன்னொருத்தவங்க கிட்டே இருக்கிறத என்கிட்ட தான் இருக்குதுன்னு போய் சொல்லி வாங்கி அப்படி தான் நம்ம பண்ண முடியும். பேர்டு சூஸ் பண்ணுறது வந்து மேக்ஸிமம் ரேர் வெரைட்டியாக தான் சூஸ் பண்ணணும். ஈஸியில் கிடைக்காத ஒரு பேர்டை சூஸ் பண்ணுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன் ரிங் நெக் பேரட்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியில் கிடைக்காது. அப்படி ஒரு பேர்டு இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அதனால் இந்த மாதிரியான ஒரு பேர்டு வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது அதில் கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். அது நிறையாவே ப்ராஃபிட் வரும் இந்த மாதிரி பேர்டில் இருக்கும்போது. ஓகே வியூவர்ஸ், வேறு ஏதாவது என்கிட்ட பாயிண்ட் இருந்ததுன்னா நான் அதை வந்து கமெண்ட்டில் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.